மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குடிநீர் பஞ்சத்தை பொறுத்த வரையில் சில செய்திகளை எடுத்து சொல்லி அதில் உரிய நடவடிக்கையை, உடனடி நடவடிக்கையை, துரித நடவடிக்கையை இந்த அரசு எடுத்திட வேண்டும் என்பதற்காக இந்த கவனஈர்ப்பு தீர்மானத்தை நான் கொடுத்து அதை தங்கள் இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருப்பது வரவேற்கத்தக்கது. ஆகவே இது குறித்து நான் எடுத்துச் சொல்ல விரும்புவது 12/6/2018 அன்று நிதி ஆயோக் வெளியிட்டிருக்கக்கூடிய வாட்டர் கம்பல்சேட்டரி ரிப்போர்ட்டில் சென்னை உள்ளிட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய 21 மாநகரங்கள் 2020 தண்ணீர் இல்லாத நாளை, ஜீரோ வாட்டர் டே என்ற நிலையை சந்திக்க போகிறது என்று கடுமையான வகையில் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இதே அவையில் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்ற போது 13/2/2019 அன்று நான் ஒரு கவனஈர்ப்பு தீர்மானத்தை இந்த பிரச்சனை குறித்து எடுத்து சொல்லி அது குறித்து நான் இந்த அவையில் பேசி அது பதிவாகி இருக்கிறது. சென்னைக்கு குடிநீர் தரக்கூடிய பூண்டி, சோழவரம், ரெண்டில், செம்பரம்பாக்க ஏரிகள் வறண்டு கொண்டிருக்கின்றன. நிலத்தடி நீர் மட்டும் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் குறைந்து வந்து கொண்டிருக்கிறது. எனவே குடிநீர் பஞ்சத்தை போக்கிட உரிய நடவடிக்கை இந்த அரசு எடுத்திட வேண்டும் என்று இந்த அவையிலே நான் எதிர்க்கட்சித் தலைவர் என்ற முறையிலே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலே எடுத்து கூறியிருக்கிறேன்.